ராவண வம்சம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா, ருத்ர தாண்டவம் ஆடிய தம்பிகள், பதரும் எச்ச ராஜா, அந்தர்பல்டி அடித்த மோகன்ஜி, இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திரௌபதிங்கிற சர்ச்சைக்குள்ளான படம் மூலமா பிரபலமானவர் தான் இந்த மோகன்ஜி. அப்ப இருந்தே இந்த காரக்குடி ஒத்த வீட்டுக்காரர் அவர் படத்தை ஆதரிக்கிற மாதிரி, ஜாதி பிரிவை ஏற்படுத்துற மாதிரியும் பேசிக்கிட்டு எச்சத்தனமா அரசியல் ஆதாயம் தேட பார்த்தாரு. அப்பையும் பல்வேறு விமர்சனங்களை எச்சராஜா மேல எல்லாரும் வச்சாங்க. இந்த நிலையில தான் தன்னுடைய 2வது படமான ருத்ர தாண்டவம் படம் எடுத்து அதை சிறப்பு திரையிடலா பல்வேறு சங்கிகளை கூட்டிருந்திருக்காரு மோகன்ஜி. அங்க வந்த ஒரு சங்கியான எச்சராஜா பத்திரிகையாளரிடம் அண்ணன் சீமான் குறித்து, அவரோட தாயார் குறித்தும் தவறான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காரு. நாம் தமிழர் தம்பிகள் எல்லாம் எச்சராஜாவை வெறுத்திருக்க ஆரம்பிச்சாங்க. இந்த பேச்சை கண்டிச்சு தம்பிகள் மோகன்ஜி பக்கமும் திரும்பினாங்க. இதை பார்த்து பயந்து போன மோகன்ஜி என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு படத்துல வர்ற காமெடி சீன் மாதிரி, மாப்பிள்ளை அவர் தான், ஆனா போட்டிருக்க சட்டை என்னதுன்னு ஒரு பதில சொல்லியிருக்காரு. அதாவது பேசு தமிழா பேசுங்கிற வலையொலி சேனல் மூலமா அவரை தொடர்பு கொண்டு கேட்டப்ப, எனக்கும் ராஜாவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அவர் வெறும் படம் பார்க்க தான் வந்தாரு, அவர் கருத்துக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு பல்ட்டி அடிச்சிட்டாரு. எனக்கு சீமான் அண்ணன் மேல நல்ல மதிப்பு இருக்கு, அவர் கருத்துக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படிங்கிற ஒரு பதில சொல்லியிருக்காரு. இந்த பதிலை எதிர்பார்க்காத ராஜா தம்பிகளோட தாக்குதலை எதிர்கொள்ள முடியாம திணறிக்கிட்டு வர்றாரு. இவர் தொடர்ந்து ஆளுங்கட்சி அமைச்சரான பிடிஆர் பழனிவேல் மேல கூட இதே மாதிரி கருத்தை பதிவு பண்ணியிருந்தாரு. ஆனா திராவிடம் மாறியும் ஒண்ணுங்கிறதுனால இதுவரை எச்சம் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இதுல இருந்து மக்களுக்கான மற்றும் மண்ணிற்கான கட்சி நாம் தமிழர் தான், மற்றவங்க எல்லா ஜாதியை வச்சும் மதத்தை வச்சும் அரசியல் பண்றதுன்னு தெளிவா தெரியுது. நன்றி, வணக்கம்.